ரொம்ப நாளாகவே தேங்காய் பூ சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசைங்க. அது ஏன் அப்படின்னா, அந்த தேங்காய் பூவில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்காம். ஒரு பேப்பரில் படிச்சேங்க. சரி நாமளும் தேடிக்கிட்டே இருந்தேன், தேங்காய் பூ எங்கன்னா கிடைக்கும் நாமளும் சாப்பிட்றலாம் அப்படின்னு. அப்படி தேடிக்கிட்டு இருந்த சமயத்துலலாம் நம்ம கண்ணில் இந்த கடை மாட்டுச்சு. ஆஹா! தேங்காய் பூ கடை பார்த்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி வண்டியை ஒரு ஓரமாக போட்டுட்டு அந்த கடைக்கிட்ட போயிட்டு, அண்ணே தேங்காய் பூ எவ்வளோண்ணே அப்படின்னு கேட்டேன். தம்பி, 1 வாங்குனீங்கன்னா 30 ரூபா, 2 வாங்குனீங்கன்னா 50 ரூபா அப்படின்னாப்புல. சரி சரி நீங்கள் 2வே கொடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே ஒரு தேங்காவை எடுத்து அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் உடச்சி எடுத்து போட்டுட்டு அந்த ஓடை உடைச்சாப்புல. அப்புறம் என்ன, அந்த ஓட்டுக்குள்ளே இருந்து அழகாக பூ வந்துச்சு. ஐயோ அண்ணே கொடுங்க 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 அப்படின்னு கேட்டேன். இருப்பா தம்பி, அதை அழகாக கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாப்புல. அவ்வளோ நேரம் நம்மளுக்கு பொறுமை இல்லை, கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அதை எடுத்து வச்சு சாப்பிட்டேன் பாருங்க. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. என்னையே மறந்து அங்கேயே 2 பூவும் காலி பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தா, தம்பி வாடகை போகலாம் வாங்க அப்படின்னு வந்து வாடகைக்காரே கூப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி சரி இன்னும் 2 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அந்த பூவை வண்டியிலேயே போட்டுக்கிட்டு வாடகை கிளம்பியாச்சுங்க. இந்த பூ பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் மட்டும்தாங்க கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த பக்கமாக போனீங்கன்னா வண்டியை ஒரு ஓரமாக நிறுத்தி கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த பூவில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.